டேய் அவன் மத்தவன் பண்றதெல்லாம் பார்த்து பண்ணுவான்டா, அவன் ஒரு காப்பி கேட்ரா. இந்த மாதிரி சொல்றவங்ககிட்ட போய் நீ எப்படி காப்பி கேட் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ண அப்படின்னு கேட்டா அவங்களே அந்த காப்பி கேட் அப்படின்ற வார்த்தையை வேற யாராவது சொன்னதை கேட்டு தான் காப்பி அடிச்சு நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா என்னோட கேள்வி என்னன்னா, ஏன் காப்பி கேட் அப்படின்னு வந்துச்சு? ஏன் காப்பி டாக்னு வந்திருக்கலாம், இல்ல காப்பி கவ் அப்படின்னு வந்திருக்கலாம், இல்ல காப்பி பஃபலோன்னு வந்திருக்கலாம். இதெல்லாம் இல்லாம ஏன் காப்பி கேட்? இந்த காப்பி கேட் அப்படின்ற வார்த்தை எப்ப தோன்றி இருக்கலாம் அப்படின்னா 19 நூற்றாண்டுல தோன்றி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்கிலீஷ் குறிப்புகள் சிலதுல இந்த காப்பி கேட் அப்படின்ற வார்த்தை மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. காப்பி கேட் அப்படின்ற டேர்மை காயின் பண்ணவங்க பெரும்பான்மையானவங்க யாரா இருந்திருப்பாங்க அப்படின்னா பூனை வளர்க்குறவங்களா இருந்திருப்பாங்க. பூனையை பெட்டா கொண்டவங்களுக்கு தெரியும் பூனை மனுஷங்க பண்றதை இமிடேட் பண்ண ட்ரை பண்ணும் அப்படின்னு. பேரட்ஸ் மாதிரி, நாய்கள் மாதிரி இமிடேட் பண்ண ட்ரை பண்ணும். இதை நம்ம காப்பி அப்படின்னு சொல்லக்கூடாது. இதை இன்னும் கிளீனா சொல்லணும் அப்படின்னா சோசியல் லிசனிங் அப்படின்னு சொல்லணும். உலகத்துல எல்லா உயிரினங்களும் மற்ற உயிரினங்கள்லாம் பார்த்து காப்பி அடிக்கும். இந்த சோசியல் லிசனிங் என்ன அப்படின்னா சக உயிரினம் பண்றதை நம்மளும் பண்ணும்போது நம்ம ஃபிட்டா இருப்போம் அப்படின்ற ஒரு சின்ன மென்டாலிட்டி தான். அப்போ காப்பி அடிக்கிறது கரெக்டா ராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா காப்பி அடிக்கிறது தப்பு கிடையாது. காப்பி அடிக்கலாம். ஆனா எதை காப்பி அடிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அடிக்கணும். நீங்க புதுசா ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் நம்ம வேற ஒரு வீடியோல பார்ப்போம். டாடா.